கிரீஸ் வியூஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றின வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மேல். இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டட்டு பண்ணிட்டு போய் அந்த ஸ்டட்டில் வந்து குட்டி இது மேல் பார்த்திங்கன்னா அந்த நம்ம முன்னாடி காட்டின லியோ தான் இதோட ஃபாதரு. மாதிரி பார்த்திங்கன்னா வெளியே இருந்து அந்த ஸ்டட்டு ஃபீமேலு அதை மேட் பண்ணி அதுலேருந்து வந்த குட்டி தான் அந்த குட்டி. இதோட அமைப்பு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஹெவி போனு. அவங்க அப்பா மாதிரியே வந்திருப்பேன். இல்லை ஏன்டா கோஆப்ரேட் பண்ண மாட்டேறாங்க. இதோட அமைப்பையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதே மாதிரி தான் இருக்கும். ஃப்ரண்ட் கால் குட்டையாகவும் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டாகவும் இருக்கும். அதான் வந்து இந்தியன் பிரீட்ஸோட அமைப்பே அப்படி தான் இருக்கும். ஹைட்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹைட் இந்த ஹைட்டு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க எல்லா கோம்பையுமே பார்த்தீங்கன்னா ஹைட்டு கரெக்டான ஹைட்டில் இருக்கும். வாலில் முடி நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ப்ரொடியூசிங் குட்டியில் வரப்போ வாலில் வந்து பார்த்திங்கன்னா முடி கம்பல்சரி வரும். வாலில் வந்து கொஞ்சோண்டு முடி இருக்கும். வாலோட அமைப்பை பார்த்திங்கனாலும் தெரியும். வால் பார்த்திங்கன்னா அந்த ஒரு 60 டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா வால் நிற்கும். அதே மாதிரி காதோட அமைப்பு, இந்த காது வந்து உங்களுக்கு சரியாக தெரியாதில்ல, ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். காது பார்த்திங்கன்னா இது பேர் கொக்கி காது. இந்த காது வந்திருக்கும். இவனோட மாஸ்கோட அழுத்தத்தை பார்த்திங்கன்னா அவங்க ஃபாதர் மாதிரியே பார்த்திங்கன்னா கண்ணு வரைக்கும் இருக்குது. ஒரு அமைப்பான நாய். இது வந்து ஒரு டாக். இது பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டே பண்ண மாட்டேன் எடுக்கிறதுக்கு. டிஸ்டர்ப் நான் கூட விளாண்டுகிட்டே இருக்கேன். நல்ல ஒரு மேல் இது. இந்த மாதிரி தான் நம்மளோட குட்டீஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குவாலிட்டியில் தான் வரும். வளர்ந்து வரப்போ பூராமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். நம்மகிட்ட ப்ரொடியூஸ் ஆகிறது பூராமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம இந்த வீடியோ வந்து எடுத்தாச்சு. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, குயிலோட லிட்டர்மெண்ட் வீடியோ அப்டேட் கொடுங்க, ரொம்ப நாள் ஆச்சுன்னு. என்னால் சரியாக வீடியோ போட முடியல. 15th டே அப்டேட் பண்ணணும்னு நினச்சேன், நான் போட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா பப்பீஸ்க்கு வந்து 22 டேஸ் ஆச்சு இந்த வீடியோ எடுக்கிறப்ப. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுற டேயோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 23 டேஸ் ஆச்சு. மொத்தம் இதில் 4 ஃபீமேல் 2 மேல் பப்பி இருக்குது. பப்பீஸ் எல்லாமே செம்மையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மாறன்னு சொல்லிட்டு முன்னாடி காமிச்சிருப்பேன், வீடியோட ஸ்டார்டிங்கில் வந்திருக்கோம். அது பார்த்திங்கன்னா நம்ம லியோவோட சன்னு அந்த வீடியோலையும் சொல்லியிருப்பேன் நான். அந்த ஃபஸ்ட்டு இதுலேயும் லியோவோட சன்னில் தான் மேட் பண்ணி இந்த குட்டி எடுத்திருக்கு. குட்டீஸ் எல்லாமே நல்லா இருக்குது, உண்மையிலேயும் குவாலிட்டியாக வந்திருக்கு. ஈவினிங் வீடியோ எடுத்தனால கொஞ்சம் டிம்மாக இருக்குது. அது மட்டும் நான் உனக்கு நெக்ஸ்ட் அப்டேட்டில் இன்னும் கிளியராக உங்களுக்கு போட்டுறேன். ஏன்னா டைம் கிடைக்கல, லேட்டாக தான் போய் எடுத்தோம்.
அதனால் இப்படி இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் கோம்பையோட கேரக்டர் வீடியோ, அந்த குட்டிகளோட கேரக்டரு. அது வந்து இதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதை கோச்சிக்கிறாங்க, இவ்வளோ லேட்டாக காட்டுறீங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதை மிஸ் பண்ணிடாதீங்க, அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. பப்பீஸோட கேரக்டர் எல்லா பப்பீஸுமே பார்த்தீங்கன்னா அக்ரெஷன் காட்டும். அதனால் அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக பார்த்து இது பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பினீங்கன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் எவ்ரிதிங். பாய். சரி சரி சரி. குயில் குட்டியும் டெரராக இருக்கு. மேல் பப்பி. நீ வா. டேய் தொட்டாலுங்க விரும்புறியா?